ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அருணை கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டை குருமா செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இதில் 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை ஒன்றா சேர்த்தா நல்லா வதங்காதுங்க, அதனால தான் நான் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 1 நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், இது 3த்தையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து 1 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுப்பு நல்லா கம்மி பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 4 முட்டையை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதே பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் 2ஆ. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா மசாலாலாம் நல்லா ஒன்றா சேர்ந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் 2ஆவது பக்கம் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி மசாலாவில் முட்டையை பிரட்டி நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா கிரேவியில் நல்லா மசாலா இறங்கியிருக்கும். முட்டையில் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. திரும்ப நான் அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த கிரேவி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கரம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரம் மசாலா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக உங்களுக்கு கிரேவி நல்லா இன்னும் ரிச்சாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் ஒரு 4 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவில் வறுத்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு முட்டை குருமா. இப்போ நான் கடைசியாக பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த முட்டை குருமா எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபிக்கு நல்லா சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.